நம்ம சாப்பிட்ட கடையிலேருந்து கிளம்பியாச்சுங்க. உள்ளே போய்ட்டு சாப்பாடை வீடியோ எடுக்கலாம் தாங்க பார்த்தேன். பட் ஆனால் அங்கே பாட்டு ஓடிட்டே இருந்துச்சுங்க. அதாவது ஒரு யூடியூப்பில் போட்டு பாட்டு கேட்டே வேலை செஞ்சுட்ருக்காங்க எல்லோரும். அதனால் அந்த இடத்துல சரியாக வீடியோ எடுக்க முடியலங்க. என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 சாப்பிட்டேன். சிக்கன் பிரியாணி இங்கே எப்படி தெரியுமாங்க செய்கிறாங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தராங்க. நம்ம ஊரில் சிக்கன் ரைஸ் செய்வாங்க தெரியுமாங்க, கடாயில் போட்டு அந்த மாதிரி செஞ்சு தராங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிரேவி இருக்குங்க, கிரேவிலேருந்து பீஸ் மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ரைஸ் அந்த கடாயில் போட்டு ஏதோ கொஞ்சம் கொத்தமல்லி அது இதுன்னு போட்டு லைட்டாக சூடு பண்ணி அதில் அப்படியே சிக்கன் வச்சு கொடுத்துட்றாங்க. நல்லா இருந்துச்சுங்க, சுத்தமாக நல்லா சொல்ல முடியாது. 65 வேறு லெவலில் இருந்துச்சு சிக்கன் 65. இப்போ நல்லா சாப்பிட்டாச்சுங்க. எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 240 ரூபா. நான் வந்து பிரியாணி வந்து ஆஃப் பிளேட் தான் சொல்லியிருந்தேன், ஃபுல் நம்மளால் சாப்பிட முடியாதுன்ட்டு ஆஃப் சொல்லியிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 65 நல்லா சாப்பிட்டாச்சு. தூக்கம் மட்டும் வராமல் இருக்கணுங்க, எதோ பேசிக்கிட்டே இருந்தாலும் தூக்கம் வராது. இன்றைக்கி கிளைமேட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. அதெல்லாம் ஃபுல்லாக விவசாயம் அந்த சைட்லாம் வெறும் க்ரீனாக இருக்குது, பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஹைவே ரோடும் சூப்பராக இருக்குது. நம்ம நல்லா பேக்கில் சாஞ்சிக்கிட்டு அப்படியே ஃப்ரீயாக போய்ட்டுருக்கேங்க. இங்கேருந்து பெங்களூர் வந்து 490 கிலோமீட்டர்ஸ் கிட்டே இருக்குங்க இன்னும் பெங்களூருக்கு. அதுக்கப்புறம் நம்ம சிதம்பரத்துக்கு எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 800 கிலோமீட்டர் இருக்குங்க இன்னும். இங்கெல்லாம் இந்த காய்கறி தோட்டம் போட்டிருக்காங்க உள்ள, தக்காளி தோட்டம் இது உள்ள. அதாவது அந்த பேனர் மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது உள்ள மழை தூருதுங்க 1-2. மேகம் அந்த அளவுலாம் இல்லைங்க, மழை மேகம்லாம் மேலே ஒரே ஒரு மேகம் தான் இருக்குது. அது தாண்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன் மழை இருக்காது நமக்கு. இப்போலாம் மழை பெஞ்சாலும் பிரச்சனை இல்லை, மழை பெஞ்சால் தூக்கம் வராது, ரெயின் கோட் போட்டு சட்டுன்னு ஓட்டிடலாம். இனிமேலாம் நமக்கு மழை பெஞ்சாலும் கவலை இல்லை, வெயில் அடித்தாலும் கவலை இல்லைங்க. வீட்டுக்கு போகணுன்னு முடிவாயிடுச்சு, போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் இந்த ரோடு கீழே இறங்கி மேலே ஏறுதுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதேமாதிரி நிறையா ஹில்ஸ்லாம் வருது நடுவில். ஹில்ஸுக்குள்ளே ரோடு போகிற இடத்துலாம் லாரி வந்து ரொம்ப பொறுமையாக போகுதுங்க. அதாவது நம்ம தொப்பூரில் போவோம் தெரியுமாங்க தமிழ்நாட்டில், ஹோசூர் தாண்டனே சேலம் போகிறப்ப வரும்னு நினைக்கிறேன் அந்த ஏரியா. அந்த இடத்துல போகிற மாதிரியே பொறுமையாக ஏறுறாங்க எல்லா லாரியும். இப்போ டைம் என்ன ஆகுது அப்படி பார்த்தீங்கன்னா 2:15 ஆகுதுங்க. நம்ம சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, அந்த கடையிலே 1 hour கிட்ட அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் 5:30 அப்படியே 6 o'clock வரைக்கும் நான் ஸ்டாப் ரைடுங்க. அதுக்குள்ளே எப்படி இருந்தாலும் ஒரு 200 கிலோமீட்டர் கவர் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு ஒரு 600 இருக்கும். நைட்டு 8 மணி வரையும் ஓட்டோன்னா ஒரு 100 கிலோமீட்டர் கவர் பண்ணுவேன். நம்ம ஊருக்கு 500 கிலோமீட்டர் இருக்கும். 500 கிலோமீட்டர் இருக்குன்னா நம்ம நாளைக்கு கண்டிப்பாக வீட்டுக்கு போய் ரீச் ஆகிடலாம். இல்லை நைட்டு தூங்காமல் ஓட்டினோன்னா இன்றைக்கி கூட போய் ரீச் ஆகிடலாம். அந்த 1 hour எதுக்கு பிரேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டிக்கு ரெஸ்ட்டு. ஏன்னா வண்டி இன்ஜின் அப்புறம் வேலையை கொடுத்துரும் போகிற வழியில், ஏன்னா சூடாகிட்டே இருக்கும்ல. காலையில் 9:30 ஸ்டார்ட் பண்ணுவாங்க ரைடை. அதுலேருந்து வண்டிக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலாம் பிரேக்கே விடல. இப்போ ஒரு மணி நேரம் சுத்தமாக டவுன் ஆகிருக்கும் அந்த ஹீட்டு. அதுக்கப்புறம் திரும்பி இப்போ ஸ்டார்ட் பண்ணோன்னா ஒரு 3 hours 4 hours ஓடுற வரையும் ஓரளவு தாங்கும். அதுக்கப்புறம் ஒரு 1/2 hour இல்லைனா 1 hour கண்டிப்பாக பிரேக் எடுத்தோன்னா கரெக்டாக இருக்குங்க நமக்கு. ஏதாவது சின்ன வண்டியில் இந்த மாதிரி ரைட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பிரேக் எடுத்து போங்க. ரொம்ப வெயிலாக இருந்துச்சுன்னா ஒரு 2 hours நீங்கள் பிரேக் எடுத்துங்க. அதாவது 1.5 hour ஒரு பிரேக்கு, 1.5 hour விட்டு இன்னொரு பிரேக்கு, அந்த மாதிரி எடுத்து போனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 1.5 hours நீங்கள் வண்டி ஓட்டினீங்கன்னா ஒரு 1/2 hour விட்டாலே வண்டி கூல் ஆகிடும். அதனால் திரும்பி இன்னொரு 1.5 hours ஓட்டிட்டு திரும்பி ஒரு 1/2 hour விட்டிங்கனாலே போதுங்க. நம்ம ஊர் சைடெலாம் மழை பெஞ்சிட்ருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா நம்ம ஊர் சைடில் இப்போ மான்சூன் ஸ்டார்ட் ஆகிற டைமு. நம்ம போகிறப்ப ஆந்திராலாம் தாண்டி மான்சூன் முடிகிற டைமில் இருந்தது. இப்போ நம்ம ஊரில் மான்சூன் ஸ்டார்டிங் டைமுங்க. இந்த ரோடு எப்படி ஏறுது பாருங்களேன். ஃபுல்லாகவே சிமெண்ட்டில் தாங்க போட்டிருக்காங்க. இந்த மண் ரோட்லேருந்து அது அடிக்கிறதும் கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி பள்ளமும் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது இந்த ரோட்டில். நான் மார்னிங் ஹுப்ளின்ற ஊர் சொன்னேன் தெரியுமாங்க. அந்த ஹுப்ளின்ற ஊரை இப்போ தாங்க தாண்டி ஒரு 1 கிலோமீட்டர் வந்தாச்சு. இந்த சைடு வானம் செம்மையாக இருட்டிகிட்டு இருக்குங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மழை வந்துடும் நினைக்கிறேன். மழை வந்தாலும் ஜாலி தாங்க.
தூக்கம் வராமல் ஓட்டிடலாம். என்ன நேரத்தில் சொன்னோன்னு தெரியல, சொன்னோடனே மழை வந்துருச்சுங்க. ஓகே, இந்த மழை கண்டிப்பாக விடாது, ஏன்னா ஃபுல்லாக வானம் இருட்டு அந்த சைடு ஃபுல்லாக. கொஞ்சம் லைட்டாக தான் தூருது, கொஞ்சம் நல்லா பேய ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கோபுரம்லாம் கழட்டி உள்ள வச்சுட்டு ஃபுல்லாக ரெயின் சூட்லாம் போட்டு அதுக்கப்புறம் ரைட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அது வரையும் உங்கள்கிட்ட பேசுகிறேன். இங்கேருந்து டும்கூர் எவ்வளோ தூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 330 கிலோமீட்டருங்க. பெங்களூர் கரெக்டாக 400 கிலோமீட்ரு. இப்போ டைம் என்னது அப்படி பார்த்தீங்கன்னா 3:23 ஆகுதுங்க. நல்லா மழை பெய்ய ஆரம்பிக்குதுங்க. உங்களுக்கு இந்த வைசரில் போடுற சவுண்டு கேட்கும் பட்டு பட்டுன்னு. இந்த சைடெல்லாம் விட்டு மழை பிரித்து எடுத்துகிட்டு இருக்கு. பட் இந்த சைடு கொஞ்சம் மப்பு இல்லை, அதனால தான் நான் இப்போ நிறுத்தாமல் போயிட்டுருக்கேன். இந்த சைடு லைட்டாக வெயில் அடிச்சிட்டு இருந்தது, இப்போ இதுவும் வானம் மூடுதுங்க. மப்பு இந்த சைடு வந்துருச்சு. மற்ற இடத்துலலாம் தூத்தல் சின்ன சின்ன வந்துதுங்க, இங்கெல்லாம் தூத்தல் பெருசு பெருசாக இருக்குது. மழை ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஏன்னா ரோடு கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி மேகத்துக்குள்ளே தாங்க போகுது. எப்போதும் மழை வந்தால் ஒரு கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி என்னன்னு தெரியல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மழை வரதை பார்த்தா. நம்ம ஊருக்கு போக போகிறோம்ல, அந்த சந்தோஷம் தான், வரதும் கிடையாது. இல்லை, நம்ம ஊருக்கு எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 747 கிலோமீட்டருங்க. இப்படியே போனோன்னா 13 மணி நேரத்தில் போயிடலாமா நம்ம ஊருக்கு. அதாவது 5 மணிக்கு விடிய காலையில் போய் ரீச் ஆகும் அப்படின்னு கூகுள் மேப் சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க, ஃபுல்லாக வானம் இருட்டிட்டு மொப்பாயிடுச்சு. ஏதாவது ஒரு கடை இருந்ததுன்னா ஒதுங்கலான்னு பார்க்குறேன், ஒன்றுமே இருக்க மாட்டேங்குதுங்க. நம்ம கோபுரம் சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஓரளவு தாங்குது. மீடியம் மோடு. நல்லா மழை பெஞ்சாதான் வீணாக போகும் போல். லைட்டாக தூத்தெல்லாம் போட்டுச்சுன்னா நம்ம போட்டுக்கிட்டே யூஸ் பண்ணலாம் போலங்க. இதுதான் நல்ல இடமா ஒதுங்கி நம்ம ரெயின் கோட் போகிற மாதிரி ஒரு இடம் கூட கிடைக்க மாட்டேங்குதுங்க. இப்போ மழை தூரலங்க, ஏதோ நம்ம நேரம். அதான் மழை வரணும்னு எதிர்பார்த்தா வராது, வரக்கூடாதுன்னு நினச்சா உடனே வந்துடும். இப்போது நம்ம இப்போ வரக்கூடாதுன்னு நினைப்போம், அப்போ தான் மழை வரும். இன்றைக்கி வந்து 2வது டைம் பெட்ரோல் இங்கே தாங்க போட்டோம். இவருக்கு பார்த்தீங்களா இண்டியன் ஆயிலு போட்டு வண்டிக்கு அப்புறம் காற்று பிடிச்சிட்டேன். ஏன்னா கொஞ்சம் காற்று கம்மியாக இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க நைட்ரஜன் இருந்தது. ஃபஸ்ட்டு போனால் இல்லைன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு வாங்க அப்படின்ட்டு அவங்களே பிடிச்சி கொடுத்துட்டாங்க. இந்த சைடெலாம் மேகம் ஃபுல் கிளியராக இருக்குங்க. பட் இந்த சைடெலாம் செம்மையாக இருட்டிகிட்ருக்கு. அது மாதிரி இந்த சைடு ஃபுல்லாக இருட்டிகிட்ருக்கு. அந்த சைடெலாம் செம்ம மழை விட்டு பிரிச்சிட்ருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் செம்மையாக வெயில் அடிக்குதுங்க. ஒரு 10-15 கிலோமீட்டராக தான் மழை. அதுக்கப்புறம் மழை விட்டுருச்சு. நேரம் இந்த பெட்ரோல் பங்க் வந்து அப்படியே பெட்ரோல் போட்டு ரெயின் கோட் எல்லாத்தையுமே கழட்டி பேக்கில் வச்சுட்டு 15 கிலோமீட்டராக செம மழை. ரெயின் கோட் போட்டுமே எல்லாமே நனைஞ்சிருச்சுங்க. பேண்ட் நனையில, ரெயின் பேண்ட் நல்லா இருக்குது. பட் ரெயின் கோட்டில் ஏதோ கொஞ்சம் லீக் ஆகுதுன்னு நினைக்கிறேங்க உள்ளே. அதெல்லாம் ரைடிங் ஜாக்கெட்லாம் நனைஞ்சிச்சு கொஞ்சம். இந்த இடத்துல ஸ்பீட் சென்சார்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப ஓவர் ஸ்பீடிங்லாம் பண்ணால் ஃபைன் விழுந்துடும். நம்ம 40 தான் போயிட்டுருக்கோம், பிரச்சனை இல்லை. பாருங்க அந்த சைடு கிளைமேட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நான் கரெக்டாக சொன்ன பார்த்தீங்களா, மழை வரக்கூடாது அப்படின்னு நினச்சா அடுத்து ஒரு 2 நிமிஷத்துல மழை வந்துருச்சு பாருங்க. எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதாங்க நமக்கு நடக்கும். பட் ஆனால் அந்த சைடெலாம் செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த சைடெலாம் கீழே அப்படியே பச்சையாக இருக்கா, அதுக்கு மேலே அப்படியே டார்க்காக இருக்கிறதுக்கு அதுக்கும் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்களேன், ரோட்டை பார்க்காம திரும்ப முடியாது வேறு. இப்போ ஓகே. இப்போ பாருங்க, இங்கெல்லாம் அந்த சோளம் போட்டு காஞ்சிருச்சுங்க. ஃபுல்லாக காஞ்சி போயிருக்கு. இன்னும் பெங்களூர் வந்து இங்கேருந்து ஒரு 360 கிலோமீட்டர்ஸ் இருக்குங்க.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:30 ஆகுது. கரெக்டாக 8:30க்குள்ளே பெங்களூர் போயிட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நைட்டுக்குள்ளே பெங்களூர் போயிட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. பட் போமானன்றது தெரியல சரியா. காற்று பிடிச்சினே கொஞ்சம் வண்டி நல்லா ஃப்ரீயாக இருக்குங்க. கொஞ்சம் காற்று கம்மியாகிடுச்சியான்னு தெரியல. ஏற்கனவே ஒரு டைம் காற்று இறங்குதுன்னு சொன்ன தெரியுமாங்க, அது பொறுமையாக இறங்குது போல். ஏதோ மைன்யூட்டான பஞ்சர் இருக்குது, சின்னோண்டு பஞ்சரு. ஆனால் சுத்தமாக காற்று இறக்க மாட்டேது, கொஞ்சமாக அப்படியே குறைஞ்சிடுது. பிடிக்கும் போது ஒரு 22 23 இருந்தது. நான் 35 இப்போ வச்சுருக்கேன் பேக் வீலில். ஃப்ரண்ட் வீல் செக் பண்ணல, ஃப்ரண்ட் வீல் நல்லா தான் இருக்குது காற்று. இன்றைக்கி 3வது பெட்ரோல் பிரேக் எடுத்தாச்சுங்க. இப்போ டைம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7:47 ஆகுது. இன்னும் நம்ம ஊருக்கு எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 528 கிலோமீட்டர்ஸ் இருக்குங்க. உங்கள்கிட்ட அந்த பெட்ரோல் உங்களை பெட்ரோல் போட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு வந்திருப்பேன். அதுக்கப்புறம் எங்கடா காணாமல் போயிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கப்புறம் சரியான மழைங்க. கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக மழை பெய்யுது விடுது. நான் அப்போ உங்கள்கிட்ட சொல்லக்கூட இல்லாமல் கோபுரம் கட்டி உள்ள வச்சிட்டேன்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒன்றுமே இல்லை. ஹைவேல ஒதுங்கிறதுக்கு கூட ஒரு இடம். மழை அப்படியே சின்னதாக தூரிட்டு டப்புன்னு அதிகமானாலும் பரவாயில்ல, அப்படியே வந்தது சடன்னு அதிகமாகவே வந்துருச்சு. அதனால் அப்படியே அவசரம் கோபுரம் கழட்டி வச்சுட்டு அப்புறம் ரெயின் கோட் எடுத்து மாட்டிட்டு வந்தாங்க. இப்போ வந்தால் ரெயின் கோட்டே கழட்டினேன். இதுக்கு மேலே மழை வராதுன்னு நினைக்கிறேன், என்னன்றது தெரியலங்க. இங்கேருந்து இன்னும் பெங்களூர் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 150 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குங்க. சேலம் வந்து இங்கேருந்து 440 கிலோமீட்டருங்க போட்டில் பார்த்தேன். ஹோசூர் வந்து 300 கிலோமீட்டர் சம்திங் வந்துச்சுங்க, அதான் மறந்துடுச்சு. நானும் கண்டினியூஸாக ஓட்டிட்டு தாங்க வந்துட்டுருக்கேன். அப்பப்போ நிறுத்தி தண்ணி குடிப்பேன். அந்த மாதிரி ஏதாவது பிரேக் சின்னதாக தான் எடுத்தேன். பெரிய பிரேக் இன்னும் எடுக்கவே இல்லைங்க. சாப்பிடவும் இல்லை, எதுவுமே இல்லை, அப்படியே வந்துக்கிட்டே இருக்கேன். ஸோ இன்றைக்கி ஸ்டே பண்ண போகிறேன்னா என்னன்றது சரியாக தெரியலங்க. கரெக்டாக 8:30க்கு மேலே தான் முடிவாகும். ஏன்னா தூக்கம் வரதை பொறுத்து தாங்க. தூக்கம் வந்தால் அப்படியே ஸ்டே பண்ணிடுவோம் பெங்களூர்லேயோ இல்லை பெங்களூருக்கு முன்னாடியோ. எப்படி இருந்தாலும் 1 ஹவர்லாம் பெங்களூர் போக முடியாது. 2 ஹவர்ஸ் இல்லைனா 3 ஹவர்ஸ் ஆகிரும் பெங்களூர் போக. அதுக்கு முன்னாடியே தூக்கம் வந்துருச்சுன்னா பெங்களூருக்கு முன்னாடியே தங்கிடுவோம். அப்படி இல்லைனா பெங்களூர் தாண்டி தங்கலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். என்னன்றது சரியாக தெரியலங்க. நல்ல வேலை ஹைவேல கொஞ்சம் லைட் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் அந்த காலையிலேருந்து எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் தருவாங்க, கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் கிட்டே ஓட்ட போகிறாங்க. ஆனால் சுத்தமாக ஒரு டயர்டே தெரியல, என்னன்னே தெரியல. இன்றைக்கி கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. எக்ஸைட்மெண்ட்னால தெரியலன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு போகிறோம்ல, அந்த எக்ஸைட்மெண்ட்டில் நமக்கு தெரியல. இல்லைனா கண்டிப்பாக இதே நான் மற்ற ஸ்டேட்டில் வண்டி ஓட்டணும் தெரியுமாங்க, ஒரு 300-400 கிலோமீட்டர் ஓட்டினாலும் செம்மையாக டயர்ட் ஆகிடுவோம். ரோடு சூப்பராக இருக்குங்க, அதனால தாங்க நமக்கு டயர்ட் தெரியல. அப்படியே ஆக்சிலேட்டரில் இந்த கை சும்மா ஒரு கிரிப்புக்கு ஒரு கை பிடிச்சிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே த்ராட்டில் பண்ணி பிடிச்சிக்கிட்டோன்னா அது மட்டும் போய்கிட்டே இருக்கலாங்க. எதுவும் வண்டியும் இருந்து சர்க்கெலாம் மாற மாட்டுறாங்க. எல்லாம் கரெக்டாக அவங்கவுங்க லைனை ஃபாலோ பண்ணுறாங்க. நமக்கு தனியாக இடம் விட்டுறாங்க. இந்த அளவுக்கு கேப் விட்டு தாங்க அவங்க மாறுறாங்களே. அதனால் நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த ஹைவேல ஃப்ரீயாக போயிட்டுருக்கோம். இன்றைக்கே போயிடலாமா? இப்போலேருந்து ஓட்டினா நம்ம எப்போ தருவாங்க வீட்டுக்கு போவோம்? 5:55, அதாவது 6 o'clock நம்ம மார்னிங் வீட்டுக்கு போய்டுவோம் அப்படின்னு கூகுள் சொல்கிறாங்க. என்ன பண்ண போகிறோன்றது எனக்கும் இன்னும் ஐடியா இல்லை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். 8:30க்கு மேலே தான் என்னன்றது முடிவாகும். இப்போ டைம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 o'clock ஆகுதுங்க. 8:30க்கெலாம் ஸ்டே பண்ணலான்னு தான் பார்த்தேன். பட் ஆனால் எங்கேயுமே இங்கே சிட்டி எதுவுமே இல்லைங்க, ரூம் எதுவுமே இல்லை. அதனால் ஸ்டே பண்ணாமல் அப்படியே கண்டினியூ பண்ணி போயிட்டுருக்கேன். ஸோ இன்னும் ஒரு 30 கிலோமீட்டர்ஸில் தும்கூர் அப்படின்ற ஊர் வருங்க. ஸோ இன்றைக்கி நைட்டு அங்கே ஸ்டே பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஹைவேல எங்கேயாச்சும் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்காங்க. இங்கேருந்து பெங்களூர் எவ்வளோ தூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 95 கிலோமீட்டர்ஸ் தாங்க நம்ம பெங்களூர். இருட்டாக இருக்குங்க, அதனால தான் எதுவுமே நான் வீடியோ எடுக்கலை. சரிங்க, இதுக்கு மேலே இன்னொரு 30 கிலோமீட்டர்ஸாக போயிட்டு எங்கே ரூம் எடுக்கிறோன்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். நம்ம தும்கூர் கிட்டே வந்தாச்சுங்க. இங்கேருந்து தும்கூர் ஒரு 10 கிலோமீட்ரு. தும்கூர் உள்ளே போகாமல் வெளியே ஹைவேலே ரூம் எடுத்தாச்சுங்க. நம்ம வண்டி நிற்கிது பார்த்தீங்களா, இதுதான் அப்படியே நம்ம ரூம் நம்பர் 2. அப்படியே வெளில போய் தாங்க சாப்பிட்டு வந்தேன், அதனால் ரூம் பூட்டியிருக்கு. அப்படியே திறந்துட்டு உள்ளே போய் பார்க்கலாம். இதோ இருக்கு பாருங்க, இதாங்க இன்றைக்கி நம்ம எடுத்துருக்க ரூமு. அப்படியே நம்ம ஜன்னல்லேருந்து பார்த்தா நம்ம வண்டி தெரியும். இந்த இருக்குது பார்த்திங்களா நம்ம வண்டி. அப்படியே பக்கத்தாலே நம்ம ரூமுக்கு அப்படியே வெளியே பார்க்கிங்க. இங்கேருந்து பெங்களூர் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 85 to 90 கிலோமீட்டர்ஸ் தாங்க இருக்கும். நம்ம ஊர் எவ்வளோ தூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 460 கிலோமீட்டருங்க இங்கேருந்து. நாளைக்கு மார்னிங் நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்ம ஏர்லியாகவே நம்ம வீட்டுக்கு போய் ரீச் ஆகிடலாங்க. ஸோ நாளைக்கு மார்னிங் வந்து ஒரு 5 மணி இல்லை 6 மணிக்கெலாம் கிளம்பணும்னு பிளான் வச்சுருக்கேன். பட் எப்போ எடிட்டிங் ஒர்க் முடிச்சுட்டு எப்போ தூங்க போகிறேன்ன்றது தெரியல. அதனால்
காலையில் எப்போ எந்திரிக்க முடியும்ன்றதும் தெரியலங்க. சரிங்க, இந்த வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் பார்த்துருக்கலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட நோட்டிஃபிகேஷன் ஒன்றே இருங்க. சரிங்க, இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திப்போம். பை.